Srimati Bhakti Vedanta Swaminiti Namini Namaste Saraswati Deve Gauravani Pracharine Nirvishesha Sunyavadi Paschatata Satarine Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shivachari Gauravakta Hare Krishna Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Hare Krishna Krishna, Hare Krishna, Krishna Krishna Hare Hare Krishna, Hare Hare Rama Hare Rama Hare, Hare Rama Rama Hare Hare Hare. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jaya Advaita Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jaya Jaya Advaita Advaita Chandra Jaya Jaya Gaura Bhakta Vrinda. Hare Krishna எங்க மோகன்தாஸ் book வரல Mataji 17th இதுல வந்து 162 Mataji. Okay, very nice. Hare Krishna. Jara java haya yuva haya ara vara tate tara bhakti nahi haya upakara. Hare Krishna. Sharat Kavanya Hanya Jiva Haya Aravara Sadhe Tara Vadana Ke Kaya Upakara. அத்தகு வயதான நலிவுற்ற பசுக்களை வதம் செய்து மீண்டும் புத்துயிரளிப்பது என்பது உண்மையில் கொலை செய்வது ஆகாது, மாறாக அது பெரும் நன்மை பயக்கும் செயலாகும். சோ இந்த மாதிரி இத வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இறக்க போற நிலைமையில இருக்கிற அந்த பசுக்களோ இல்ல அந்த அஸ்வமேதி யக்னத்துல கூட பாக்குறோம் இல்ல, வயதான ஹார்ஸும் அதை வந்து அழிக்க வைக்கிறோம்னா அது அழிக்கிறது இல்ல ஐடியா. அதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா புது உயிர் கொடுக்கறது, ரீஜுவனேட்டுக்குன்னா புதுசு ஸ்கின்னு கூட சொல்றாங்க. ரொம்ப மேக்கப் யூஸ் பண்ணா ரீஜுவனேட் ஆகும்னா என்ன, அந்த பழைய ஸ்கின் போயிட்டு புதுசு வரும் அப்படின்னு. சோ அதே மாதிரி அந்த பழைய உடம்பு போயிட்டு புதுசு வரும்ன்ற அர்த்தத்துல சொல்றாங்க. ஆனா இப்போ இந்த காலத்துல யாரும் அது ஃபாலோ பண்ண முடியாது. அதனால அதே உடம்பு வருமா, வேற உடம்பு தானே மாதாஜி வரும்? ஆஹா, நம்ம ஸ்கின்னுக்கு சொன்னேன். கவு பொறுத்த வரைக்கும் புது உடம்பு வரும், அதுக்கு நியூ பர்த் மாதிரி. அது ஹியூமன் பர்த்தா கூட இருக்கலாம். சோ அது அண்ட் அது வந்து இஸ்கான்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா கடைசி காலத்துல கூட அவங்க வந்து அந்த பசுவை வந்து எதுவுமே பண்றது இல்ல, நார்மலா இறக்க விட்டு அதுக்கப்புறம் தான் கிரிமேனம் பண்றாங்க தவிர நம்ம அதனாலதான் இஸ்கான்ல கூட நம்ம தெரிஞ்சு கொடுக்குற தானங்கள் பெஸ்ட்ன்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, மோட் ஆஃப் குட்னஸ்ல நம்ம யார் யாருக்கும் கொடுத்தோம்னா அது எதுக்கு போகும்னு நமக்கு தெரியாது. இது நம்ம கண்ணெதிரில வந்து எங்க போகுது அப்படின்றது நமக்கு தெரியும். சின்ன பொண்ணு நான் பாத்தீங்கன்னா, சின்ன பொண்ணுல எப்ப கொடுக்கணும்னாலும் ஒர்க் பண்றச்சு கூட ஒரு ஆர்ஃபனேஜ் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆர்ஃபனேஜா கொடுப்பேன். தெரியாதது கொடுக்க கூடாதுன்னு இல்லை, பட் தெரிஞ்சது என் ஃப்ரெண்ட் அங்க வேலை செய்யறா, ஃப்ரெண்டோட சிஸ்டர் ஆர்கனைஸ் பண்ணானா நம்மளுக்கு கண்டிப்பா தெரியும் அவங்க எந்த மாதிரி வேலைகள்ல இன்வால்வ் ஆறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. கலி காலே தைச்சே சக்தி நாயிக பிராமணி ஆதா ஏவ கோபாதா கே அநாகரே. காலே காலே தாச்சே சக்தி நாயிக பிராமணா atava govada kehe na kare ekana. Translation. Formerly there were powerful Brahmins who could make such experiments using Vedic. Humans do. But now, because of the Kali Yuga, Brahmanas are not so powerful. Therefore, the killing of cows and bulls are rejuvenation is forbidden. Hare Krishna Mataji.
ஹரே கிருஷ்ணா. நீங்க வந்து அதான் நான் சொன்ன மாதிரி கலியுகத்துல வந்து தெரியும் இந்த மாதிரி பிராமணர்கள் இல்ல, அந்த காலத்துல இருந்தாங்க அப்படின்றது டிஃபரன்ஸ். சரிங்களா? அஸ்வமேத கவாலாம்பாம் சந்நியாசாம் பல பைத்ரிகம் தேவரேனா சுதாத்பதி கௌலோ கலோ பாஞ்ச விவர்ஜனே விவர்ஜயே. அஸ்வமேதம் கவாலம்பம் சந்நியாசம் பல பைத்ருகம் தேவரேன சுதோத்பத்திம் கலௌ பஞ்ச விவர்ஜயேத். கலியுகத்தில் 5 விஷயங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. குதிரையை யாகத்தில் பலி கொடுத்தல், பசுவை யாகத்தில் பலி கொடுத்தல், சந்நியாச ஆசிரமத்தை ஏற்றல், முன்னோர்களுக்கு தசையை பிண்டமாக வழங்குதல், தனது சகோதரருடைய மனைவியின் மூலமாக குழந்தைகளை பெற்றெடுத்தல். பொருளுரை: இது பிரம்ம வைவர்த்த புராணத்திலிருந்து கிருஷ்ண ஜன்ம கண்ட 185.180 மேற்கோள் காட்டப்பட்டுள்ளதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், இந்த கலியுகத்துல 5 வந்து தப்புன்னு. ஒன்னு வந்து ஹார்ஸ் சாக்ரிஃபைஸ், கவு சாக்ரிஃபைஸ், இது 2. மூணாவது வந்து சன்னியாசி எடுக்கிறதே அலௌட் இல்லை. புரியுதுங்களா? forbidden டு டேக் சன்னியாசி. அதே மாதிரி ஃபிளஷ் ஈட்டிங், அதாவது நிறைய தடவை நீங்க பாத்தீங்கன்னா, என்னோட தாத்தாக்கு வந்து நான்வெஜ் பிடிக்கும்னு சொல்லிட்டு நான்வெஜ் ட்ரிங்க்ஸ் எல்லாம் ஆக்சுவலா விஷ்ணுக்கு போய் அடைக்கிறது. ஸோ நம்ம இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது, ஆஃபரிங் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அண்ணா மூலமா இது வந்து அந்த காலத்துல இருந்துச்சு, அதுவும் நாட் அலவுட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிளியரா வந்து சந்நியாசம் வந்து எடுக்கிறது கலியுகத்துல forbidden. ஹரே கிருஷ்ணா. தோமாரா ஜி ஐதா நாரா வாத மாத்திர சாரா நரக ஹாயி தே தோமாரா நாஹி கா நிஷ்தாரா. ஹரே கிருஷ்ணா. ஓமாரா ஜிய இத்தே நர வத மாத்திர சார நரக ஹாயி தே தோமாரா நாஹி கே நிஸ்தாரா. முஸ்லிம்களான உங்களால் பசுக்களை கொன்று அவற்றை மீண்டும் உயிர்ப்பிக்க இயலாது என்பதால் அவற்றின் கொலைக்கு நீங்கள் பொறுப்பாளியாகிறீர். எனவே நீங்கள் நரகத்திற்கு செல்வீர்கள். உங்களுடைய விடுதலைக்கு எந்த ஒரு வழியும் இல்லை. சோ என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லிம்ஸ் வந்து அந்த இறந்து போன அந்த கவு இருக்கு இல்லையா, அதை வந்து திரும்ப லைஃப் கொண்டு வர முடியாது அவங்களால. ஏன்னா அவங்களுக்கு அந்த வேதிக் திங்ஸ் தெரியாது. அது வந்து அவங்க கொலை பண்றதுக்கு ஈக்குவல் ஆகும். அதனால நீங்க நரகத்துக்கு தான் போவீங்க, வெளியில வரவே முடியாது. ஸ்ரீமத் பாகவதம் 8வது சாப்டர்ல கூட இன்னைக்கு காலையில நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, 5 ப்ரொடெக்ஷன் வெரி இம்பார்ட்டன்ட். விமென், சில்ட்ரன், அதுல வந்து பிராமின்ஸ், அதுல வயசானவங்க, அண்ட் அதுல வந்து கவு இது இருக்கு. அதே மாதிரி 5 பேருக்கு நம்ம ருணம் பட்டிருக்கோம் அப்படின்னு. 5 பேருக்கு. அது யார் அந்த 5னா, பூ யக்னான்னு சொன்னேன். தேவ யக்னா, பித்ரு யக்னா, பூ யக்னான்னு. அந்த பூ யக்னான்றது சொல்றது வந்து இந்த அனிமல்ஸை தான் குறிக்கிறது. ஸோ அதையும் நம்ம நான் மறக்காம வைக்கணும். நெக்ஸ்ட் மனுஷ யக்னா அண்ட் நம்மளோட பித்ரு. இன்னொருத்தங்க வந்து மனிதர்களுக்கு, அனிமல்ஸ்க்கு, குருக்கு, அண்ட் தேவ யக்னான்றது எல்லா தேவர்களுக்கும் இன்க்ளூட் ஆகுது. ஸோ அதை நம்ம விடவே கூடாது. கோவாங்க தாலும்ப ததா சாஸ்வத்சரா கோவாடி ரௌரவ மத்திய காட்சி நிரந்தரா. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் எல்லாருமே சொல்லுங்க, எல்லாருமே சொல்லுங்க. நிரந்தரா. கோவாடி ரௌரவ மத்திய காட்சி நிரந்தரா. ஹரே கிருஷ்ணா. சகஸ்ரவத்சரா கோவதி கௌரவ மத்தியே பசி நிரந்தர. பசுவை கொள்பவர்கள் பசுவின் உடலில் என்ன மாதாஜி? Cow killers. புஷ்பா மாதாஜி படிங்க, அவங்க லைன் சரியா இல்ல. பசுவை கொள்பவர்கள் பசுவின் உடலில் எத்தனை முடிகள் உள்ளனவோ அத்தனை 1000 ஆண்டுகள் நரகத்தில் வதைக்கப்பட்டு தண்டிக்கப்படுவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பயங்கர மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்க, இப்ப வந்து கவு கில்லர் பண்றவங்க வந்து அந்த ரௌரவான்ற இது அதுல வந்து நிறைய வருடம் வந்து அவஸ்தைப்படுவாங்க அப்படின்னு.
சோ இது வந்து லோமானா எத்தனை வருடம் அப்படின்னா அந்த பசுக்கு எத்தனை முடி இருக்கோ அத்தனை வருடங்கள் வந்து அந்த ரௌமான்ற அந்த நரகத்துல நரகம் அனுபவிப்பாங்க அப்படின்னு. தோமா சபார சாஸ்திரா கர்த்தா சேஹ பிராந்த ஹைலா நா ஜானி சாஸ்திரேர மர்மா ஐச்சே ஆக்ஞா திலா. Tomasa Barasatra Kata She Branata Haila Na Jani Sastara Marna Achi Anja Dila. Mataji scroll ஆகணும் Mataji. Translation. There are many mistakes and illusions in your scriptures. There are compliers not knowing the essence of knowledge, gave orders that were against reasons and arguments. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு செகண்ட். என்ன சொல்றாங்கன்னா நிறைய தப்புகள் இருக்கு அண்ட் நிறைய பவிக்க வைக்கிறதும் இருக்கு. அதனால இத எழுதினவங்க இதோட சாரத்தை தெரியாம பண்றாங்க. இப்போ நீங்க ஒரு சிச்சுவேஷன் நான் சொல்றேன். என்ன சொன்னாங்கன்னா பாகவதம் நம்ம படிக்கிறோம். சோ அதுல பொறுத்த வரைக்கும் நம்ம பாகவதம் ஸ்ரீமத் பாகவதம் தான் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்றோம். நம்ம சைத்தன்யா இவங்களை விட்டுருங்க, ஜென்ரலாவே மெஜாரிட்டி பேரு சன்னியாசிகள் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ இதுல வந்து தேவி பாகவத்னு ஒண்ணு இருக்கு. சோ அது வந்து யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அதை பொறுத்த வரைக்கும் தேவி தான் இம்பார்ட்டன்ட். சோ அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அவங்கவுங்க அதை ஃபாலோ பண்ணும். இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே கன்ஃபியூஸ் ஆகும்ல, அப்ப என்னடா நம்ம ஒண்ணு ஃபாலோ பண்றோம் அவங்க ஒண்ணு ஃபாலோ பண்றாங்க, எது கரெக்ட் அப்படின்னு. சோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதனாலதான் வந்து நம்ம சுத்த கோஸ்வாமி சுக்கதேவ் ஃபர்ஸ்ட் அங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. வியாசரே என்ன சொல்லியிருக்காரு அண்ட் வியாசருக்கு நாரதர் என்ன சொல்லியிருக்காரு, இருக்கிறதுலயே அமலம் புராணம், இருக்கிறதுலயே ஸ்வீட்டஸ்ட் புராணம், எல்லாத்தையும் விட இதுதான் டாப் மோஸ்ட் அப்படின்னு. சோ நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கு. ஸ்கிரிப்சர்ஸ் தவறா அப்படின்னா தவறு இல்லை. ஆனா ஸ்கிரிப்சர்ஸ் வந்து நீங்க வந்து உங்ககிட்ட டீச்சர்ஸ் இருக்காங்க. டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் அட்ரஸ் பண்றச்சே வந்து சொல்லுவாங்க, நீங்க எல்லாருமே மொத்த கிளாஸ் 10th ஸ்டாண்டர்ட் எக்ஸாமுக்கு எழுதுற போற பசங்க கிட்ட என்ன சொல்லுவாங்க, எல்லாருமே மினிமம் எல்லாரும் நீங்க டிஸ்டிங்ஷன் எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க வச்சுக்கோங்க. 75% டிஸ்டிங்ஷன். இப்போ அதே குரூப்ல வந்து 90% வாங்குறவங்களும் இருப்பாங்க. கரெக்டா? அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்கு போயிட்டு மேம் சொன்னாங்க இந்த மாதிரி நான் டிஸ்டிங்ஷன் வாங்கினா போறோம் சொல்றாங்க அப்படின்னு. இப்போ நான் தனியா வந்து பத்மா மாதாஜியும் புஷ்பா மாதாஜி பிரேமா மாதாஜி இவங்க எல்லாம் டீச்சர்ஸ், அவங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன மாதாஜி என் ஸ்டூடெண்ட் வந்து 90% வாங்கிட்டு இருக்கா, அவன் 95 வாங்கணும்னா நீங்க 75 வாங்கினா போடுமே அப்படின்னா கரெக்டா? உண்மைதானே, பொய் சொல்ல. அவன் என்ன சொன்னது உண்மைதான். அவன் டீச்சர் சொன்னதும் எல்லாருமே டிஸ்டிங்ஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எதுக்கோசரம் இப்போ வந்து அந்த அப்ப வந்து அந்த 90% வாங்குறவன் படிக்காம 75 வாங்கினா ஓகே அப்படின்ற அர்த்தத்துல சொல்றீங்களா? இல்ல மாதாஜி, அவங்க டீச்சர் சொல்றாங்க கரெக்ட், அதாவது 90% எடுக்கிறப்ப பெட்டரா இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா அவங்க வந்து அந்த அளவு படிச்சு அவங்களால எடுக்க முடியல அப்படிங்கிறது ஒரு இதுவா இருக்கும். 90% எடுக்கிறவங்களுக்கு என்ன அட்வைஸ் அப்போ? They have to take more than 90. கலாவதி மாதாஜி சொல்லிட்டோம். ஒரே ஒரு செகண்ட். கலாவதி மாதாஜி கம்ப்ளீட் பண்ணுங்க. இல்ல மாதாஜி, அவங்க 90%, அதாவது டீச்சர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து நீங்க 90% எடுங்க, 90%க்கு மேல எடுங்க அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. அவங்க சொல்லலையே 75% வாங்கினா போறோம் தான் சொல்றாங்க டீச்சர். அதுதான் அனௌன்ஸ்மெண்ட். ஆனா எல்லாராலையும் அது முடியுங்கிறது, சிலர் வந்து நல்லா படிப்பாங்க, சிலர் நல்லா 90% வாங்குறவங்க 75% வாங்கணுமா? இல்ல மாதாஜி, 90% வாங்குறவங்க 90 வாங்கலாம். சோ பேசிக்கலி என்ன அர்த்தம்னா எப்பவுமே ஒரு பெஞ்ச் மார்க்ன்றது ஒண்ணு இருக்கு. அது வந்து எல்லாரையும் பொதுவா சொல்றது, ரைட்? சோ இப்ப வந்து புராணங்கள்ல வந்து 18 இருக்கு. என்னன்னா இப்ப வந்து யாருமே வந்து எப்பவுமே சொல்றது எல்கேஜி சாக்லேட் எல்கேஜி குழந்தை வந்து சாக்லேட் வந்து சாப்பிட்டாதான் போகும் அப்படின்னு அடம் பிடிக்கிறது தப்பு இல்ல. அதே 12th ஸ்டாண்டர்ட்லயும் அந்த பிராக்டிஸ் நம்ம டெவலப் பண்ணாதான் தப்பு. அதே மாதிரி டீச்சர் 75 ஆவரேஜ் மார்க்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறதோ இல்ல எல்லாருமே வரணும்ன்றது கரெக்ட். ஏன்னா அவங்க மைண்ட்ல மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் 60 மார்க்ல இருக்கலாம், ரைட்? சோ அதனால அவங்க பெஞ்ச் மார்க்கை ஏற்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் 90% வர. ஏன்னா
நம்ம எல்லாருமே வந்து மோட்சத்தை நோக்கி போறோம். ரெண்டு ஆம்பிஷன் இருக்கலாம். நான் வந்து மோட்சத்தை நோண்டி இந்த ஜென்மத்திலேயே போலான்னு இருக்கலாம். இன்னொருத்தங்க மோட்சத்தை ஒரு 100 ஜென்மத்துக்கு அப்புறம் போலான்னு இருக்கான். இன்னொருத்தன் 10 லட்சம். ஆக மொத்தம் நான் என்ன நினைப்பேன், அப்பா எப்பவும் மோட்சத்தை நோக்கினா போறோம், அவன் 10 லட்சம் வருடம் போனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் நோக்கட்டுமே என்ன எண்ணத்துல வந்து ஓகே அப்படின்னு சொல்லலாம். அதுதான் கிருஷ்ணர் வந்து 4வது சாப்டர்ல வெரி கிளியர்லி சொல்லியிருக்காரு. நீ வந்து எந்த தேவர்களை கும்பிடுறது எதுக்குன்னா குவிக் ரிசர்ச்க்கு. அப்போ தேவர்களை கும்பிட்டா உன்னை எப்படி வந்து அடைவாங்க கிருஷ்ணா அப்படின்னு கேட்கிறார் அர்ஜுனா. நம்ம கேட்க மாட்டோம். நான் வந்து எப்படி வரணும்னு கேட்போம். ஆனா அர்ஜுனர் நம்மள மாதிரி இல்லைல்ல, அதனால குருஸ்தானம். அதனால அவர் கேட்கிறாரு எப்படி அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, வர்ண ஆசிரமம் இதை கிரியேட் பண்ணது நான் தான் பண்ணேன். சாத்துர் வர்ணம், ரைட், மயா திருஷ்டம். எதுக்கு? குணகர்ம விபாகசக. எதுக்கோசரம் இதை பண்ணோம்னா நம்ம வித்தே கர்த்தாரம் அவ்யயம். சோ இதை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம கண்டினியூஸா நீங்க வந்து என்ன வந்து அடைவீங்க, இந்த நாலேஜ் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு. அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. எதுக்கோசரம் கொடுக்குறாங்கன்னா அவரை வந்து ஃபாலோ பண்றதுக்கு. கிருஷ்ணரே கொடுத்தாரு வர்ணாசிரமம், நான் அதை ஒண்டி ஃபாலோ பண்ண போறேன் எதுவுமே. கிருஷ்ணரே தான் சொன்னார் 18.6ல, சர்வதர்மா பரித்யாஜ மாமேகம் சரணம் ரஜா அஹாம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷாட்சாமி மாசுச்ச. நம்ம அந்த லெவல்ல இல்ல, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம இப்போ வர்ணாசிரம லெவல்ல இருக்கிறதால நம்ம பண்றோம். நம்ம வந்து மனசுக்குள்ள பரமாத்மா, நம்ம ஆக்டிவிட்டிஸ்ல கிருஷ்ணர் இருந்தாருன்னா நம்ம சாண்டிங்கே பண்ண வேண்டாம். ஆனா நம்ம ஏன் சாண்டிங் பண்றோம்? 16 மாலை பண்றச்சே அதுல அட்லீஸ்ட் 1% ஃபோக்கஸ் பண்ணாலும், ஒரே ஒரு பேரு ஃபோக்கஸ் 1% கூட வருங்க. 16 × 108 பண்றச்சே ஒரே ஒரு பேரு ஃபோக்கஸ் பண்ணி ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சின்சியரா நம்ம வாயில இருந்து வந்துச்சுன்னா அது போறோம் பியூரிஃபிகேஷன். அதனால ஒன்னாவது ஆக்சிடென்டலாவது நம்ம கரெக்டா சொல்ல மாட்டோமான்றதாலதான் பிரபுபாத் நம்மளுக்கு அந்த வழி கொடுத்திருக்காரு. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஃபுல் கான்சென்ட்ரேஷன். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணால இருக்காது, கான்சென்ட்ரேஷன்ல இருக்கும், என் மைண்ட்ல இருக்கும். இல்ல எனக்கு என்ன லாபம் இருக்கும்னு நினைக்கும். இதுதான் நம்ம பிரச்சனை. அவ்வளவு சொல்றச்சே நம்ம ஒரு செகண்ட், அதான் என்னண்டி பிரபு சொல்வாரு, அவ்வளவு தடவை சொல்றச்சே எப்பமாவது ஒரு செகண்ட் ஒரு கிளிம்ஸ்ல கிருஷ்ணர் வருவாரு அப்படின்னு. இது இமேஜினேஷன் இல்ல, வருவாரு. நான் டெய்லி எனக்கு 10 நிமிஷம் கிருஷ்ணர் வராருன்னு யாராவது ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது இமேஜினேஷன் தான். ஏன்னா டெய்லி எல்லாம் வரும், எப்பமோ அப்படி இருக்கச்சே அந்த ஒரு தாட்ல அது வரதா, அது வந்து மெய் மறந்து பண்ற ஒரு ஸ்டேட். கான்சென்ட்ரேஷனை விட தாண்டி போற ஸ்டேட் தான் அந்த மெடிடேஷன் ஸ்டேட், சமாதி என்ற ஸ்டேட். அந்த ஸ்டேட் வந்தாதான் நம்ம அந்த ஒரு க்ஷணம் மில்லி செகண்ட் பார்க்க முடியும். அந்த செகண்ட் முன்னாடி ஸ்டேஜ் மெடிடேஷன், ரைட்? அந்த ஸ்டேஜ்லயே நம்ம இல்ல, நம்ம கான்சென்ட்ரேஷனே வரல நம்மளுக்கு, நம்ம எங்க போய் சமாதி ஸ்டேஜ்ல போறோம். சரியா? சோ இதுதான் விஷயம். நான் முன்ன வந்து சொல்லுவேன் மத்தக்கு எனக்கு வரலன்னு, பட் நிறைய பேர் என்ன கன்ஃபியூஸ் ஆறாங்கன்னா, ஓகே உங்களுக்கு வரலையா எனக்கு வந்துச்சு. அதனால நான் ஜென்ரலா சொல்றேன், நம்ம யாருமே இன்னும் அந்த லெவல் ரீச் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு. சோ கம்பைல் பண்றவங்க வந்து என்னன்னா இந்த எல்லாம் கரெக்டா பண்ணிருக்கலாம். ஆனா என்ன மிஸ்டேக்னா அவங்க வந்து அந்த பர்டிகுலர் ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி சொல்றாரு. ஆனா கம்சரான அவரோட மாமான சைத்தன்யா மகாபிரபு அவருக்கு நாலேஜ் கொடுக்குறாரு, அவங்கள நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் போலாம். ஹரே கிருஷ்ணா. சுனி ஸ்தப்த ஹைலா காஜி நானி ஸ்புரே மணி வைச்சார் காயே காஜி ஹரா பவ மணி. ஹரே கிருஷ்ணா. शून्यस्तब्धैल आकाची नागीस्पुरे वाणी विचारी आकागे काजी பிராபவ மாணி. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடமிருந்து இத்தகு கருத்துக்களை கேட்டபோது காஜியின் வாதங்கள் ஸ்தம்பித்தன. அவரால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. எனவே நன்கு யோசித்து தமது தோல்வியை ஒப்புக்கொண்ட காஜி பின்வருமாறு பேசினார். பொருளுரை: எங்களுடைய நடைமுறை பிரச்சார பணியில் நாங்கள் பைபிளின் கருத்துக்களை பேசக்கூடிய பல்வேறு கிறிஸ்தவர்களையும் சந்திக்கின்றோம். கடவுள் எல்லைக்கு உட்பட்டவரா அப்பாற்பட்டவரா என்று நாங்கள் வினா எழுப்பும் போது கடவுள் எல்லையற்றவர் என்று கிறிஸ்துவ பாதிரியர்கள் கூறுகின்றனர். ஆனால் எல்லையற்ற கடவுள் ஒரே ஒரு மகனை மட்டும் ஏன் கொண்டிருக்க வேண்டும்? எல்லையற்ற மகன்கள் அவருக்கு இருக்கக்கூடாதா என்று நாங்கள் வினவினால் அவர்களால் பதிலளிக்க முடிவதில்லை. அதுபோலவே விஞ்ஞான பூர்வமான பார்வையிலிருந்து பார்த்தால் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு மற்றும் குரானில் பல்வேறு வினாக்களுக்கான விடைகள் மாற்றப்பட்டுள்ளன. ஆனால் சாஸ்திரங்களை ஒருவன் தனது வசதிக்கேற்ப மாற்றிக்கொள்ள முடியாது. எல்லா சாஸ்திரங்களும் மனித இயற்கையின் 4 குறைபாடுகளிலிருந்து விடுபட்டவையாக இருக்க வேண்டும். சாஸ்திரங்களின் கூற்றுக்கள்
எல்லா நேரத்திலும் சரியாகவே இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதெல்லாம் கேட்டுட்டு அவர் காசியே ஆடி போயிடுவாங்க. ஏன்னா இவர் வந்து சைத்தன்யா மகாபிரபு பிராக்டிக்கலா ட்ரீச் பண்றாரு. ஏன்னா இது வந்து கிறிஸ்டியானிட்டிலையும் ஒர்க் ஆச்சு, ரைட்? காட் வந்து லிமிட்டடா அன்லிமிட்டடா, கிறிஸ்டியன்ஸ் ப்ரீஸ்ட் வந்து சொன்னாங்க காட் வந்து அன்லிமிட்டடு. அப்போ வந்து அன்லிமிட்டடுனா ஏன் அவருக்கு ஒரே ஒரு பையன் தான் இருக்கும்? ஏன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் சன் ஆஃப் காட்னு சொல்றாங்க. அப்போ அவருக்கு அன்லிமிட்டட் சன் இருக்கலாம் இல்லையா? கரெக்டா இல்லையா? சோ அதே மாதிரி சயின்டிபிக் பாயிண்ட் ஆஃப் வியூலயும் கேள்விகள் இருக்கு. ஓல்ட் டெஸ்டிமெண்ட் இருக்கு, நியூ டெஸ்டிமெண்ட் இருக்கு, குரான் இருக்கு. நிறைய மாறுது. ஏன் மாறுது? சாஸ்திரங்கள் வந்து மாறக்கூடாது இல்லையா? என்னோட பார்ட்னர் சொன்னார், அவர் கிறிஸ்டியன். அவர் வந்து ஈவினிங் வந்து நான் டெய்லி வந்து 2 வருஷம் படிக்கிறேன் நினைச்சேன். அப்பா இவ்வளோ பெட்டர். நம்ம எல்லாம் பகவத்கீதா திறந்தே வருஷ கணக்காகுது. இப்போ நல்ல வேலை தேங்க்ஸ் டு நாமினிஷ்டா பிரபு அண்ட் தார்வேஸ்ரீ மேம். ஒரு பண்ணிதான் ஆகணும் பக்தி சாஸ்திரன்றதால ஒரு ரிலீஜியஸ் ரூலா வச்சிருக்கேன். அந்த சாப்டர்ல அந்த ஸ்லோகா படிச்சு அந்த பர்பெக்ட் முடிச்சாதான் நான் அந்த கிளாஸே எடுக்கணும். இந்த சைத்தன்யாக்கு வர மாதிரி ஜாலியா வந்து காசு எடுக்கிறாரு. ஆனா சாஸ்திரங்கள் என்ன சொல்றாங்க? ஒருத்தரோட விம்ஸ் அந்த மாதிரி மாறக்கூடாது. அவன் என்ன சொன்னான்னா, நான் வந்து படிச்சேன் ஓல்ட் டெஸ்டிமெண்ட், அது எனக்கு ரொம்ப சரியா படல, அதனால நான் நியூ டெஸ்டிமெண்ட் மாறிட்டேன். அது எப்படி மாத்த முடியும்? இப்போ நான் வந்து என்ன சொல்லலாம், நான் பகவத்கீதா படிச்சுட்டு இருந்தேன், கஷ்டமா இருந்துச்சு, நான் பாகவதம் படிச்சேன்னு சொல்லுவேன். ஆனா நான் வந்து பகவத்கீதா படிச்சுட்டு இருந்தேன், அது கஷ்டமா இருந்துச்சு, அதனால நான் வேற பகவத்கீதா வெர்ஷன் 2 லேட்டஸ்ட் பகவத்கீதா 2024 நான் லான்ச் பண்ணிருக்கேன், அது பண்ணேன் அப்படின்னா ஏதாவது அர்த்தம் இருக்குமா? பகவத்கீதா வந்து 5000 வருடங்களுக்கு முன்னாடி, 20 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி எழுதினதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும், ரைட்? அதனால வந்து நம்ம ஏன்னா வெரி கிளியர்லி பௌருஷனா மனிதர்கள் எழுதுற மிஸ்டேக், அப்பௌருஷனா பியாண்ட் மேன், ரைட்? அதுதான் அந்த 4 டிஃபெக்ட்ஸ் இல்லாதது. 4 டிஃபெக்ட்ஸ் என்னது? மாயைக்கு உட்படுதல், குறையுடைய புலன்கள், பிறரை ஏமாற்றுபவர்கள், தவறு செய்பவர்கள். வெரி நைஸ். ஸோ தேங்க்ஸ் மல்லிகா மாச்சி, தேங்க்ஸ் பிரேமா மாதிரி. இந்த 4 வந்து தப்புகள் பண்ணவே கூடாது. ஸோ illusion, ரைட்? imperfect senses, a tendency to make mistakes and cheating propensity. இந்த 4 இல்லாதவங்க தான் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. ஸோ மல்லிகா மாதாஜி ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்னிங் 6 AM இல்ல 3 o'clock ஆகுது? 3 PM மாதாஜி. ஓகே, 3 PM மாதாஜி. ஆல் தி பெஸ்ட். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்க பிளெஸிங் வாங்க தான் இந்த கிளாஸுக்கே வந்திருக்கேன் பார். எல்லாருமே ஒரு ஹரே கிருஷ்ணா போடுங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, கிருஷ்ணா, ஹரே ஹரே, ராம ராம ஹரே ஹரே. பலராம் வந்து உங்களுக்கு எத்தனை மணிக்கு மாதாஜி உங்களோட கிளாஸ்? 3 மணி. பலராம் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட வார்த்தையா கிருஷ்ண வார்த்தை, கிருஷ்ண பேச்செல்லாம் வருவாங்க. டோன்ட் வரி. ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா. தேங்க் யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா. பகவான் உங்களோடயே இருப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அண்ட் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டைம் மாதாஜி லீவ் ஆயிடுமா மாதாஜி? கிளம்பலாம். அண்ட் மோகன்தாஸோட க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அவருக்கும் ஒரு தடவை ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராம ராம ஹரே ஹரே. ஹரே. Thank you, Mataji. Thank you all devotees. Hare Krishna. இதோட முடிச்சுக்கலாம். இதோட இல்ல, இன்னும் 2-3 ஓடலாம் நினைக்கிறேன். இதான் பெருசா. சரி, இதோட முடிச்சுக்கலாம். तुमिये काहिते पंडिता से सत्यहाया, आधुनिका आमारा शास्त्रा विचार सह नया. तुम्ही जे कहिले पंडित सेई सत्य हय, ஆதுனிக ஆமாரா சாஸ்திர விசார சகநய. அன்புள்ள நிமாய் பண்டிதரே, நீங்கள் கூறியவை அனைத்தையும் உண்மையே. எங்களுடைய சாஸ்திரங்கள் அண்மையில் வளர்ச்சி பெற்றவை. அவை நியாயமானதாகவும் தத்துவமானதாகவும் இல்லை என்பது நிச்சயமே. பொருளுரை: யவனர்களின் மாமிசம் ஒன்பர்களின் சாஸ்திரங்கள் நிச்சயமானவை அல்ல. அவை அண்மையில் ஏற்படுத்தப்பட்டவை. சில நேரங்களில் அவை ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக உள்ளன. யவனர்களின் சாஸ்திரங்கள் 3: பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, குரான். அவை தொகுக்கப்பட்டதற்கு வரலாறு உள்ளது. அவை வேத ஞானத்தை போன்று நித்தியமானவை அல்ல. எனவே அவற்றில் வாதங்களும் அறிவும் உள்ள போதிலும் அவை தெளிவானதாகவோ தெய்வீகமானதாகவோ இருப்பதில்லை. இதனால் விஞ்ஞானத்திலும் மாதாஜி கொஞ்சம் பெருசு மாதாஜி, தத்துவத்திலும் முன்னேறியுள்ள நவீன மக்கள் இந்த சாஸ்திரங்கள் ஏற்கத்தக்கதல்ல என்று கருதுகின்றனர். சில நேரங்களில் கிறிஸ்தவ பாதிரியாளர்கள் எங்களிடம் வினவுகின்றனர்,
ஏன் உங்களை பின்பற்றுபவர்கள் எங்களது சாஸ்திரங்களை புறக்கணித்துவிட்டு உங்களுடையதை ஏற்றுக்கொள்கிறார்கள்? ஆனால் நாங்கள் அவர்களிடம் வினவுகிறோம், உங்களுடைய பைபிள் கூறுகிறது கொல்லாதிருப்பாயாக. இவ்வாறு இருக்கையில் நீங்கள் ஏன் அனுதினமும் ஏராளமான மிருகங்களை கொலை செய்கிறீர்கள்? அவர்களால் பதிலளிக்க முடிவதில்லை. அவர்களில் சிலர் மிருகங்களுக்கு ஆத்மா இல்லை என்று பக்குமற்ற பதிலை வழங்கினர். அப்போது நாங்கள் மீண்டும் வினவுகிறோம், மிருகங்களுக்கு ஆத்மா இல்லை என்பது உங்களுக்கு எப்படி தெரியும்? மிருகங்களும் குழந்தைகளும் ஒரே தன்மையை கொண்டுள்ளன. அதற்காக மனித சமுதாயத்தில் உள்ள குழந்தைகளுக்கு ஆத்மா இல்லை என்று பொருள்படுமா? வேத சாஸ்திரங்களின்படி உடலின் உரிமையாளரான ஆத்மா உள்ளது. பகவத்கீதையில் 2.13 கூறப்பட்டுள்ளது, தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவனம் ஜரா ததா தேகேந்திர பிராப்தி திரு சத்திரன உதயதி. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, புதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. ஆத்மா உடலில் இருக்கும் காரணத்தினால் உடலானது வெவ்வேறு வடிவங்களின் மூலமாக மாற்றப்படுகிறது. மிருகம், பறவை, மரம் அல்லது மனிதர்கள் என எல்லா உயிரினங்களின் உடலினும் ஆத்மா உள்ளது. அந்த ஆத்மா ஒரு வகையான உடலிலிருந்து மற்றொரு வகையான உடலுக்கு மாறிக்கொண்டுள்ளது. யவனர்களின் சாஸ்திரங்களான பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு மற்றும் குரானில் வினாக்களை எழுப்பும் நபர்களுக்கு முறையாக விடையளிக்க முயலாத போது விஞ்ஞான அறிவிலும் தத்துவத்திலும் வளர்ந்துள்ள மக்கள் இயற்கையாகவே அத்தகைய சாஸ்திரங்களின் மீதான நம்பிக்கையை இழக்கின்றனர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் பேசுகையில் காஜி இதனை ஒப்புக்கொண்டார். காஜி மிகுந்த புத்திசாலி. அவர் பின்வரும் ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளபடி தமது நிலையை பற்றிய பூர்ண அறிவுடன் இருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ், வெரி ஹரே கிருஷ்ணா. இது வந்து என்னன்னா, நிறைய அவரு யூஎஸ்ல ப்ரீச் பண்றச்சு ஏன் எங்களுக்கு ஃபாலோ பண்ணாம உங்களுக்கு பண்றாருன்றச்சு. அவர் என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்க சன் சொன்னதே ஃபாலோ பண்றேன், ரைட்? அதாவது தை ஷால் நாட் கில் அப்படின்னா, நான் இது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டிருக்கேன், உங்களால தான் நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதே விட்டேன். நாங்க என்ன பண்ணோம், நாங்க சாப்பிடுவோம். ஆமா, தை ஷால் நாட் கில், தை நாட் கில் சொல்லிட்டு நீங்க எல்லாம் சாப்பிடுறீங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு. சோ இல்லையா, அது வந்து ஹியூமனுக்கு தான் அப்ளிகபிள். எப்படி ஹியூமனை வந்து என்ன வார்த்தை யூஸ் பண்ணுவோம்? மர்டர்ன்ற வார்த்தை தான் யூஸ் பண்ணுவோம். கில் அந்த வார்த்தை டோன்ட் கில் மீன் ஜோக்குன்னு சொல்லுவோம், பட் ஹி கில்டு த பர்சன்ன்றது ஹி மர்டர்ன்ற வார்த்தை தான் யூஸ் பண்ணுவாங்க, ரைட்? அனிமல் பொறுத்த வரைக்கும் தான் கில்ன்றது வரும் ஜென்ரலா பாத்தீங்கன்னா. ஆக்சுவல் இங்கிலீஷ் ஃப்ரேஸ் பாத்தீங்கன்னா கில் another human is called murder, ரைட்? தமிழ்ல எனக்கு லிட்டரலா டிரான்ஸ்லேஷன் எனக்கு தெரியல. கொலைக்கும் மர்டருக்கும் கில்லு. மோகன்தாஸ் பிரபு, உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியுமா கில்லுக்கும் மர்டருக்கும் தமிழ்ல? கொலை செய்யறது, வதம் செய்யறது. மத்தஜி கில்னா கொல்றது, கில்னா கொல்றது, மர்டர்னா கொலை செய்யறது. பட் ரெண்டுமே ஒண்ணுதானே மாதிரி? இல்ல இல்ல, கில் வந்து கொஞ்சம் கொல்லுறதுன்னா தான் அந்த அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இதெல்லாம் தான் கொல்லுறது. கொலைன்றது வந்து மர்டர். மர்டர், ஓகே. சோ அதனால வந்து இது வந்து ரொம்ப ஆப்வியஸ் டிஃபரன்ஸ் இருக்கு, ரைட்? வார்த்தை லாங்குவேஜ்லயே இருக்கு. ஐம் ஷூர் நம்ம தமிழோட டிரான்ஸ்லேஷன் ஆஃப் இதுல கூட அதே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரக்சர் வந்து மாறிட்டே இருக்கு, ரைட்? ஒரு புத்தகம் ஒன்னா இருக்கும். அண்ட் ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அனிமல்ஸ்க்கு சோல் இல்ல. இது நானே கேள்விப்பட்டிருக்கேன், அனிமல்ஸ்க்கு சோல் இல்ல, ஆத்மா இல்ல. அனிமலுக்கு ஆத்மா இல்லைன்னா எப்படி அனிமல் வந்து உங்களோட ரிலேட் பண்றது? குழந்தை கட்டி பிடிக்கிற மாதிரி அனிமலும் கட்டி பிடிக்குது. நாய் வந்து எவ்வளவு ஜென்யூனா இருக்கு, நீங்க பாத்திருக்கீங்க இல்லையா? நாய் வந்து தன்னோட உயிரை கூட கொடுத்து உங்களை காப்பாத்தும். அவ்வளவு மூளை வந்து ஆத்மா இல்லைன்னா அதுக்கு வருமா, ரைட்? பல வருடங்கள் முன்னாடி பிளான்ஸுக்கு லைஃப் இல்லைன்னா ஓகே ஒத்துக்கிறேன், பிளான்ஸ்க்கு லைஃப் இல்லைன்னு ஒத்துக்கல, உங்களுக்கு மூளை இல்லைன்னு ஒத்துக்கலாம் நம்மளுக்கு. ஏன்னா நம்மளுக்கு ஏன் மூளை இல்லைன்னா பிளான்ட் மூவ் ஆகல, அதனால அதுக்கு லைஃப் இல்லைன்னு சொல்றோம்னு வச்சுக்கலாம். ஆனா அனிமல் மூவ் ஆகுது இல்ல, நான் நடந்தா அதுவும் நடக்குது, நான் சுவாசிச்சா அதுவும் சுவாசிக்குது, அதுவும் இறந்துச்சுன்னா என்ன மாதிரி நம்ம இறக்குற மாதிரி அதுக்கும் இறப்பு இருக்கு, ரைட்? பாடி எல்லாம் ஸ்டிப் ஆகுது. சோ நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? நம்ம பிரச்சனைனாலும் அதுக்கு புரியுது, அது தவுளூண்டு மண்டையில அவ்வளவு நம்ம அதுக்கு ஓடுது இல்லையா, ரைட்? சோ அதுக்கு புரிஞ்சு அப்போனா அதே மாதிரி தவுளூண்டு மண்டை இருக்கிற அந்த அனிமலை விட தவுளூண்டு மண்டை இருக்கிற குழந்தைக்கு அதுக்கு அவ்வளவு அறிவு கூட இல்லை. அதுக்குதான் நரபலின்னு சொல்லுவாங்க, ரைட்? அப்போ அதுக்கும் அறிவு இல்லை, சோல் இல்லை அது கூட, ரைட்? நான் சொல்லியிருந்தேன் பிரம்மகுமாரி கிளாஸ் ஒரு செஷன் பாதி செஷன் அப்போ சொன்னாங்க இந்த மாதிரி. ஒரு ரொம்ப நைஸா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கச்சே, குழந்தை வந்து எப்போ என்டர் ஆகுதுன்னு எனக்கு ஐடியா இல்லை, எப்படி என்டர் ஆகுதுன்னு ஐடியா இல்லாம இருக்கணும், தெரியணும் இல்லையா? தெரியல. நீங்க சொல்லுங்க, பிசிக்ஸ் படி ஒரு 2-3 months தானே, அப்பனா ஒரு மாசத்துல அபார்ஷன் பண்ணா தப்பு இல்லையான்னு கேட்டேன்.
நாங்க ஏன் அலறீங்க? உயிர் இல்லைன்னா நான் உங்ககிட்ட கேக்குறேன், மாதாஜி இந்த இரேசர் நான் தூக்கி போடலாமே, இதுல யாராவது நான் தூக்கி போட்டா யாராவது அழ போறீங்களா? ஏன்னா இந்த இரேசர் வச்சுக்கோங்க மாதாஜி, நல்லா இரேஸ் ஆகும் நீங்க. நானு இல்ல மாதாஜி, அது இரேஸே ஆகல மாதாஜி, கருப்பு கருப்பாவது வருது மாதாஜி நோட் புக்னா நீங்க என்ன சொல்வீங்க? தூக்கி போட்டுருங்க. கரெக்ட். சோ இப்போ யாராவது உட்காந்து அழ போறீங்களா நான் தூக்கி போட்டேனே அப்படின்னு? சோ இதுதான் ரைட். அப்ப வயிறுக்குள்ள ஒரு குழந்தை நிறைய பேர் கேட்டாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா நிறைய பேர் அபார்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால அவங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினாங்க. ஓகே, நான் 1 மாசத்துல அபார்ஷன் பண்ணனே, எனக்கு தப்பு சேருமா? அப்போ எல்லாருக்குமே அப்ளிகபிள் இல்ல மாதாஜி. அப்ப ஏன் நம்ம பிரெக்னென்ட் ஆனோம்லயே ஆஹா ஊவான்றோம்? அது ஒரு ஜந்து தானே, ஜடம் தானே, ரைட்? அது சான்ஸே இல்லை. டுவாலிட்டி அண்ட் தேங்க்ஸ் முடிச்சு. டுவாலிட்டினா 2, அதாவது என்னன்னா 2ஐ குறிக்கிறது. அது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இல்ல. ஏன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல மேட்டரே இல்ல. மாதாஜி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இரேசர் இருந்தாலும் அதுக்கு உயிர் இருக்கும். அது டொய் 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 நான் போய் தப்பான ஸ்பெல்லிங்க கரெக்ட் பண்றேன்னு உசுரோட பேசும். அதுதான் டிஃபரன்ஷியல். சோ அதுவும் ஸ்பிரிட். இங்க இருக்கிறது தான் மேட்டர் ஸ்பிரிட். அப்படின்னா நம்மளும் மேட்டர் பாதி ஸ்பிரிட் பாதி, ரைட்? வெளில இருக்கிறது மேட்டர், உள்ள இருக்கிறது ஸ்பிரிட். சோ அதனாலதான் டுவாலிட்டி இருக்கு. பிறப்பு இறப்பு எதுக்கு இருக்கு? மேட்டர் ஸ்பிரிட் 2 இருக்கிறதால பிறப்பு இறப்பு 2 இருக்கு நம்ம பூலோகத்துல. அது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இல்லைன்றத நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். ஏன் அங்க உண்டு இல்ல, ஏன் அங்க இது இல்ல, ஏன் அங்க இல்லைன்னா ஏன் அங்க 2 இல்ல? மேட்டர் அண்ட் ஸ்பிரிட் இல்ல, அங்க வெறும் ஸ்பிரிட். ஸ்பிரிட்டுக்கு என்ன சொல்வீங்க? ஆத்மா உண்டிதான் இருக்கு, ரைட்? சூச்ச சரீரம் கூட நான் பேசல. நான் சொல்றது ஜடா, ஜடம் அண்ட் ஆத்மான்ற 2ல ஜடான்றதே இல்ல, அங்க ஆத்மா உண்டிதான் இருக்கு. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆத்மா இருக்கு. அதனாலதான் சாந்த ரசா கூட எந்த விதத்திலயும் குறைச்சல் இல்ல. கம்மல் தானே அப்படின்னா கோபிகளே கிருஷ்ணரோட கம்மல் அவரோட கன்னத்தை முத்தம் எடுத்துட்டே இருக்கு, ரைட்? அதுதானே சொல்றாங்க, கன்னத்துல முத்தம் கொடுக்குற அந்த லெவல், அந்த பாகியம் பெற்று இருக்கு அப்படின்னு. ஏன்னா அது பல்ராம், அதுக்குதான் அந்த ஸ்டேட்டஸ்ல உட்காந்துருக்காரு. ஓகே, சோ அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். சோ இதோட நான் இந்த கிளாஸை முடிச்சுக்கிறேன். வாச்சகல்பத்தருபியோ கிருபா சிந்துபியோ வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவே ஸ்ரீலா பிரபாத்ஜே நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இன்னைக்கு ஓன் எலெக்ஷன் நம்மளோட கிளாஸஸ் போகணும், எல்லாரும் சூப்பர் இது வரணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். நம்ம மறுபடியும் நாளைக்கு இதே டைம் மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண Hare Krishna, ஹரே ராம் Mataji. ராம் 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 ஹரே ஹரே. Hare மல்லிகா Krishna. மாதாஜி ஆல் தி பெஸ்ட். மல்லிகா மாதாஜி ஐடி கொடுங்க. அதையும் காலையிலேயே விஷ் பண்ணோம் மாதாஜி. நாங்க நல்லா 99% வரது கஷ்டம், பட் அட்லீஸ்ட் 2 minutes உள்ள வரேன். ஹரே மாதாஜி என்னமோ சொல்லுங்க மாதாஜி. 99% இன்னைக்கு வரது கஷ்டம், பட் அட்லீஸ்ட் 2 minutes சைலண்டா நடுவுல வந்துட்டு போயிடுறேன். சோ நீங்க தேங்க்யூ வாங்க மாதாஜி, கண்டிப்பா வாங்க மாதாஜி. எனக்கு 2 minutes ஹரே எனக்கு உங்களோட ஐடி ஒட்டி கொஞ்சம் ஒரே கிருஷ்ணா ஒரு செகண்ட் உங்க ஐடி வாட்ஸ்அப் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது லிங்க் ஐடியா மாதாஜி என்கிட்ட இல்ல, அது போய் தேடணும். நீங்க எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்ல பண்றேன் மாதாஜி. வாங்கிட்டோம் பண்றேன் மாதாஜி. மாதாஜி. நாங்க கட்டாயம் வருவோம்னு சொல்லிட்டோம் காலையில. ஆமா, எல்லாரும் கட்டாயம் போயிட்டு அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிடாதீங்க. நீங்க ஸ்டூடெண்ட் பேசலாம் மாட்டேன் மாதாஜி. இல்ல, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸால வாயை வச்சு கம்முனே இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் மியூட் போட்டுருங்க, அன்மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. அதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதுல